வீடியோ வாட் இஸ் திஸ் நோ சிவிக் சென்ஸ் பண்ண எதுவுமே இல்ல கிட்ட பின்னாடி போய் ஆர்டர் எடுக்க எவ்வளவு நேரம் பண்ணாங்க அதே இல்ல எங்களுக்கு வேற டியூட்டி பண்ணும் நடுவுல ஏதோ கிடைச்சிச்சு பிளாக்கா இல்ல என் கையை நான் எங்க வேணாலும் வச்சிருப்பேன் நித்தி வந்தியா நீ தின்னே ஆகணும்னு சொல்லிட்டு அந்த ஆட்டுல ஒண்ணு இருக்கும் தெரியுமா பிளாக் அந்த பிரியாணி மேல கையை இப்படி வச்சிருவாங்க. பெங்களூருக்கு பார்த்தான்னு ரக்க இருக்குல்ல செஃப் சரியா நீ வந்து மாட்டாங்க கோழியே திங்குற ரக்கத்துக்கு ஆக்சுவலா டயர்ட் ஆயிட்டோம் கைஸ் சாப்பிட போய் பரவாயில்லையா நான் அந்த அளவுக்கு ட்ரெண்ட் கிடையாது ஸ்மால்